Samsung 7kg fully automatic front load washing machine. Key features: diamond drum soft curl design, eco drum clean technology, EcoBubble technology. இப்போ இந்த Samsung 7kg fully automatic front load washing machine பத்தின full review பார்க்கலாம். Design and features. இந்த washing machineக்கு 7kg stainless steel drum capacity provide பண்ணிருக்காங்க. இந்த யூனிக்கான diamond drumோட soft curl designல இருக்கிற soft ridges பாத்தீங்கன்னா துணிகளை ஜென்டலா வாஷ் பண்ண ஹெல்ப் பண்ணும். இந்த வாஷிங் மிஷின் ரொம்பவே காம்பாக்டான டிசைன்ல இருக்கிறதுனால ரொம்பவே கம்மியான ஸ்பேஸ் தாங்க யூட்டிலைஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாம காட்டன், டெய்லி வாஷ், டெலிகேட்ஸ், டெனிம், சிந்தெடிக்ஸ், வூல்னு உங்க துணிகளுக்கு ஏத்த மாதிரி டிஃபரெண்ட் வாஷிங் ப்ரோக்ராம்ஸ் கொடுத்திருக்காங்க. அடுத்து இதுல இருக்கிற ஃபீச்சர்ஸ் அண்ட் டெக்னாலஜிஸ் பத்தி இன்னும் டீடைலா பார்க்கலாம். EcoBubble டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி டிடர்ஜென்ட்டை பபிளா கன்வெர்ட் பண்ணி ஃபேப்ரிக்ஸ்க்குள்ள பெனிட்ரேட் ஆகி டர்ட்டை ஈஸியா ரிமூவ் பண்ண ஹெல்ப் பண்ணும். Eco Drum Clean Technology. இந்த டெக்னாலஜி ட்ரம்மோட ஃப்ரண்ட் வாஷரை ஹார்ஷ் கெமிக்கல்ஸ்ல இருந்து பிரிவென்ட் பண்ணி க்ளீன் அண்ட் ஃப்ரெஷ்ஷா மெயின்டைன் பண்ணும். அண்ட் அது மட்டும் இல்லாம கிளீனிங் தேவைப்படும் போது நோட்டிஃபையும் பண்ணும். 15 குயிக் வாஷ். நம்ம பிஸி லைஃப்ல க்ளோத்ஸை ஃபாஸ்ட் அண்ட் கிளீனா வாஷ் பண்றதுக்கு இந்த குயிக் வாஷ் ப்ரோக்ராம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. ஸ்டீம். ட்ரம்மோட பாட்டம் சர்ஃபேஸ்ல இருந்து ரிலீஸ் ஆகுற ஸ்டீம் பாத்தீங்கன்னா 99.9% பாக்டீரியா அண்ட் அலர்ஜென்ஸ்ல இருந்து பிரிவென்ட் பண்ணும். ஸ்மார்ட் செக். இந்த ஸ்மார்ட் செக் ஆட்டோமேட்டிக்கா எரரை டிடெக்ட் பண்ணி ஈஸி ட்ரபிள் ஷூட்டிங் சொல்யூஷன்ஸை ப்ரொவைட் பண்ணும். இதுல சைல்ட் லாக் ஃபீச்சரும் இருக்கு அண்ட் டப்பை கிளீன் பண்ண ஈகோ டப் கிளீன் ஃபீச்சரும் கொடுத்திருக்காங்க. பேனல் டிஸ்ப்ளே. உங்களோட வாஷ் சைக்கிள்ஸை மானிட்டர் அண்ட் மேனேஜ் பண்றதுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியான டிஜிட்டல் LED டிஸ்ப்ளே ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. சோ இவ்ளோ ஃபீச்சர்ஸ் இருக்கிற இந்த Samsung 7kg fully automatic front load washing machineோட கரண்ட் செல்லிங் பிரைஸ் என்ன, பூர்விகாவோட எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் என்ன தெரிஞ்சுக்கணும்னா எங்க அபிஷியல் வெப்சைட்டான www.poorvika.com விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லனா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பூர்விகா அப்ளையன்சஸை விசிட் பண்ணுங்க.